மூட்டை விட்டு போவியா? ஓகே, எதுக்கு ஓகே? ஊருக்கு போலாமா? நான் கேட்டேன், எதுக்காக வந்தேனா? இப்படி பேசிக்கிட்டே இருந்தா கூட பேசக்கூடாது. பேசவே கூடாது, நீனு சத்தமே போடக்கூடாது. இல்ல சிரிப்பேன். எதுக்கு எதுக்கு சிரிக்கிற? மேடத்தோட போறியா? எதுக்கு போற? ஊட்ட விட்டு ஒரு ஆம்பளை பையன் போலாமா? எதுக்குடா? எதுக்குடா? எங்க போற? நீ ஒண்ணு முத்தம்லாம் கொடுக்க வேணாம். நீ சமாதானமா எதுக்கு போன நீனு? நீ பாய் ஏதாவது சொல்லலாமா? எதுக்கு? எதுக்குடா? எங்க போற? எங்க போற? கடைக்கு போறியா? என்ன விட்டு போறியா? டாட்டா போறியா? டாட்டா போறியா? சொல்லு. ஓகே ஓகேங்காத. எதுக்கு ஓகே? அட்டி அம்மு கட்டி டாட்டா பிச்சு டாட்டா. கோமாட்டான் தோடு சொல்றானே.